ஹாய் சிக்கன் லவர்ஸ், இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது சிக்கன் தந்தூரி. இது நீங்கள் எப்போவும் என்ன நினைப்பீங்க, ஹோட்டலில் போய் தான் சாப்பிட்ணும், அங்கே தான் இது நல்லாயிருக்கும் அப்படின்னு நினச்சிட்ருக்கீங்க. ஆனால் அப்படி கிடையாது. இது ரொம்ப சிம்பிள் செய்கிறது. இதை வீட்லேயே ரொம்ப சிம்பிளாக நார்மலாக ஒரு பேனில் செய்யலாம். அதே சேம் டேஸ்ட்டில் இருக்கும். இப்போ நான் செஞ்சு காட்டுறேன், நீங்களும் பார்த்து அதே மாதிரி ப்ரிப்பேர் பண்ணுங்கள். இப்போ நான் ஃப்ரெஷ் சிக்கன் எடுத்து வச்சுருக்கேன். நான் 1 kg சிக்கன் எடுத்திருக்கேன். வாஷ் பண்ணிட்டேன் ஆல்ரெடி. இப்போது ஸ்கின் ரிமூவ் பண்ணி வச்சுட்டேன், ஸ்லிட்ஸ் போட்டுக்கிட்டேன். இதே மாதிரி நீங்களும் கட் பண்ணிக்கோங்க, அப்போ தான் அந்த மசாலாலாம் உள்ளே இறங்கும். இதுக்கு தேவையான பொருட்களை நான் லிஸ்ட் அவுட் பண்ணி வச்சுருக்கேன், நோட் பண்ணிக்கோங்க எல்லோரும். இப்போது எப்படி மேரினேட் பண்ணுறதுன்னு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு ஹாஃப் லெமன் புழிஞ்சு விட்டுட்டேன். அடுத்தது சால்ட் 1 ஸ்பூன், மஞ்சத்தூள் அதுவும் 1 ஸ்பூன், எப்பவும் சேர்க்குற நாட்டு சர்க்கரை, அது வந்து டேஸ்ட் என்ஹான்ஸ் பண்ணுறதுக்காக. தனியா பவுடர் அதுவும் 1 ஸ்பூன், சிக்கன் மசாலா கொஞ்சமாக சேர்த்துக்கோங்க. இது ஜிஞ்சர் கார்லிக் பேஸ்ட், இது 1 டேபிள் ஸ்பூன். இது காஷ்மீரி சில்லி பவுடர், இதுதான் கலர் கொடுக்கும், அந்த அளவுக்கு காரமும் இருக்காது. இது ஒரு 2 ஸ்பூன் சேர்த்துக்கலாம், காரத்துக்கு ஏற்ற மாதிரி. தயிர் வந்து நான் 3 டேபிள் ஸ்பூன் சேர்த்துருக்கேன். தயிர் கொஞ்சம் திக்காக ஃப்ரெஷ்ஷாக இருக்க மாதிரி பார்த்துக்கோங்க. இப்போது எல்லாத்தையும் ஒன்றா சேர்த்து நல்லா மேரினேட் பண்ணலாம். அந்த மசாலாலாம் அந்த ஸ்வீட்டில் இறங்குற மாதிரி பார்த்துக்கோங்க. நல்லா மேரினேட் பண்ணியாச்சு. 2 சைடும் பண்ணிவிடுங்க அதே மாதிரி. இது ஒரு 6 hours கம்பல்சரி ஊறணும். ஃப்ரிட்ஜில் வச்சுடுங்க. இப்போ நான் பேனில் எடுத்து வைக்கிறேன். இதுக்கு ரொம்ப ஆயில் வேண்டாம், ஒரு 2 ஸ்பூன் ஆயில் போட்டுக்கலாம். ஆயிலை பேனில் ஃபுல்லாக க்ரீஸ் பண்ணிவிட்டு அது மேலே இதை வச்சுடுங்க. ஒன்று மேலே ஒன்று படாமல் தனித்தனியாக வைங்க. அந்த மசாலாலாம் பிளேட்டில் இருக்கும் இல்லையா, அது எல்லாத்தையும் அப்ளை பண்ணிக்கோங்க. அது வேஸ்ட் பண்ண வேண்டாம், அப்போ தான் அது உள்ள சிக்கனுக்குள்ளே இறங்கும். அந்த கேப்லெல்லாம் ஆயில் நல்லா உள்ளே போகிற மாதிரி ஊற்றி விட்டுருங்க. ஆயில் ஸ்ப்ரே இருந்தால் இன்னும் பெஸ்ட்டு. ஆயில் ஸ்ப்ரே இருந்தால் அதையும் நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். நான் கொஞ்சமாக ஆயில் ஸ்ப்ரே பண்ணுறேன். 5 நிமிஷம் அப்புறம் பார்த்திங்கன்னா இந்த அளவுக்கு வெந்திருக்கும். மெதுவாக அதை திருப்பி விட்டுக்கலாம். ஃப்ளேம் பார்த்திங்கன்னா மாட்ரேட்டாக வைங்க, ரொம்ப ஹையும் வேணாம் லோவும் வேணாம். 2 பக்கமும் திருப்பி போட்டு ஃபுல்லாக எல்லா பக்கமும் நல்லா குக் ஆகிற மாதிரி பார்த்துக்கோங்க. அப்பப்போ திருப்பி விட்டுட்டே இருங்க, அப்படியே விட்டுறாதீங்க. விட்டிங்கன்னா 1 சைட் மட்டும் குக் ஆகும், நடுவில் அப்படியே இருக்கும் சிக்கன்லாம். இப்போ இது நல்லா ஆல்மோஸ்ட் நல்லா குக் ஆகிடுச்சு பாருங்கள். இப்போ உங்களுக்கே தந்தூரியோட அந்த ஸ்மெல்லாம் அரோமாவில் நல்லா கிடைக்கும் உங்களுக்கு இதில். இப்போது எல்லாமே குக் ஆச்சு. இதை நான் ஒரு பவுலுக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணுறேன். இப்போ நான் இதுக்கு ஒரு ஸ்பெஷலான ஒரு டிப் கொடுக்க போகிறேன். தந்தூரினாலே அதோட ஸ்மெல் எங்கேருந்து வருதுன்னா, இந்த சார்கோல்னு சொல்கிறோம் இல்லையா, அதுலேருந்து தான் வருது. சார்கோலை ஸ்டவ்வில் நல்லா பர்ன் பண்ணிவிட்டு அதில் வந்து ஒரு ட்ராப் ஆயில் ஆர் கீ வச்சுட்டு அதை எடுத்து அந்த தந்தூரிக்கு நடுவில் வச்சு நல்லா கம்ப்ளீட்டாக க்ளோஸ் பண்ணி வச்சுருங்க, கேப்பே இல்லாமல். இதுதான் அதோட ஸ்பெஷலே. இப்போ பாருங்கள், செம்மையாக ரெடி ஆகிடுச்சு. நான் எப்படி பிளேட்டிங் பண்ணியிருக்கேன்னுட்டு. இதுக்கு வந்து க்ரீன் சட்னி, மைனேஸ், அதுக்கப்புறம் ஆனியன்ஸ், கேரட் எல்லாமே அது உங்கள் விருப்பம். மொஜிட்டோவோட இதை சாப்பிட்டா அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். கண்டிப்பாக நீங்கள் ட்ரை பண்ணுங்கள், ரொம்ப சிம்பிள். சாப்பிட்டு பார்க்குறீங்களா? சாப்பிட்டு பார்த்து கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கண்டிப்பாக